ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து வண்டிக்கிட்ட போயிட்டுருக்கேன். குளிர் மட்டும் ஃபுல்லாக இருக்குது, போக மாட்டேங்குது குளிர். இந்த மாதம் அடுத்த மாதம் ஃபுல்லாக குளிர் இருக்கும். இங்கே வண்டிக்கிட்ட போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எந்த வண்டியும் கல வேண்டியது இல்லை. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனோம். பொண்ணு கால் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ண, நான் வரேன்னு சொன்னாங்க. வண்டியில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி வரேன்னு சொல்லியிருக்காங்க. கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. பொண்ணு ஸ்கூலில் விட்டுட்டு மேடமை கொண்டு வந்து மேடம் ஸ்கூலில் விட்டுட்டேன். இப்போ வாங்க அதை ஹுபுஸு 9:30 மணிக்கு எனக்கு முடிஞ்சிடும் ஸ்கூலு. வா அப்போ வாங்கிட்டு போ ஹுபுஸு என்னை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இன்னைக்கு எதுவும் கழுவக்கூடாதுன்னு நினச்சேன். இன்றைக்கி வேலை இருக்குங்க, வீடு கழுவணும். இன்றைக்கி போய் வீடு கழுவணும். வீட்டுக்கிட்ட போய் கண்டினியூ பண்ணுவேன். வீட்டுக்கிட்டே வந்து விட்டேன். வண்டியை பார்க்கிங்கை போட்டேன். இப்போ போய் வீடு கழுவணும். வீடை கழுவி முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறாங்க. வீடு கழுவலைங்க, இன்றைக்கி தண்ணி வரல. அது முடிச்சுட்டு மேடம் ஸ்கூல்கிட்ட வந்துட்டேன். டிஃபன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வீடு கழுவ முடியல. 9:30 ஆகிட்டுக்குது. அதுக்குள்ளே எங்கள் பாபா ஃபோன் போட்டு ஆடுங்களுக்கு இலை வாங்கிட்டு வரதுக்கு போன்னு சொல்லிட்டாரு. மேடமை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு தான் போகணும் இலை வாங்கிறதுக்கு. ஹுபுஸ் வேறு வாங்கணும். அது சக்கர் மூடிட்டுருக்காங்க ஹூஸ் கடை. சால்வாவில் தான் வாங்கணும். மேடமை கொண்டு வந்து விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இலை வாங்கிட்டு வரதுக்கு 180 எடுத்துட்டேன். சீக்கிரமான்னு சொல்லி ஃபோன் பண்ணினே இருக்கிறான். அவன் வேற எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அவர் தான் நம்ம முதிர் கை காட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் ஏற்றியாச்சுங்க. போயிட்டுருக்கேன். வீட்டுக்கிட்ட போய் வண்டியை போட்டுட்டு சீக்கிரம் அப்படியே ஓடணும். பொண்ணை கூப்பிடுறதுக்கு ஸ்கூல் விட்டுட்டாங்களா, கால் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இந்த வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பொண்ணை கூப்பிட்றதுக்கு விட்டுட்டாங்களா. சீக்கிரம் போ எல்லாமே சீக்கிரம் ஆகுனா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஸ்கூல்கிட்ட வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். எங்கே நிற்கிறாங்க. பொண்ணை கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட விட்டுட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கேன். ஃபோன் பண்ணால் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போகணும். சூடு செஞ்சுட்டு இருந்தாங்க. பையன் வந்து போய் வண்டிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வான்னு சொன்னான். சரி நானும் கிளம்பிட்டேன். வண்டிக்கிட்ட போயிட்டுருக்கேன். ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் வண்டிக்கு.
அவனியூஸ் மால் கிட்ட வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் எடுத்தால் பின்னாடி ஷ்வேக்கு போய் கடைக்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ராஜ் இருக்கிற ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் நம்ம. இங்கே தான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் பையனுக்கு ஃபோன் போட்டு கொடுக்கணும். இங்கே தான் இருக்குது கடை முன்னாடி அந்த பக்கம் முன்னாடி இருக்கு பாருங்கள், அதுதான் கடை. அந்த வண்டியை பார்க்கிங் போட்டேன். இப்போ உள்ளே போய் சொல்லணும் ஆயில் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி. வண்டியை முன்னாடி போட சொன்னாங்க, போட்டுட்டு நானும் உட்காந்துருக்கேன். ஆயில் சேஞ்ச் பண்ணி விட்டா நானும் கிளம்பிடுவேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த பெஜோரோ வண்டி வேலை பார்த்துட்ருக்காங்க உள்ளார. சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தா போயிடலாம். பண்ணதுக்கு வந்துட்டாங்க. நம்மளால் தான் இவர். என்ன பிரச்சனை ஆனாலும் என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த கடைக்கு தான் வருது. வண்டி எடுத்துகிட்டு பார்த்துட்ருக்காரு. சேஞ்ச் பண்ணி விட்டா கிளம்புறது தான். கையில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஷீல் கழட்டி வச்சுருக்காங்க. மாற்றிட்டு இங்கேருந்து சீக்கிரம் கிளம்பணும். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துருச்சு. ஆயில் ஊற்றிட்டுருக்காங்க. ஆயில் இது போட்டு க்ளோஸ் பண்ணோன்னு கிளம்புறதாங்க. முடியல, பசிக்குது. ரெடி பண்ணிவிட்டு வண்டிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இது ஃபுல்லாக செகண்ட் ஹேண்ட் ஷோரூமுங்க. ஃபுல்லாக செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கெல்லாம் விற்கிறது. இது பாருங்கள் எப்படி. அதுக்கு பக்கத்தில் BMW, பென்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிங்கெல்லாம் இருக்குங்க. இங்கே வண்டியை பார்க்கிங்கை போட்டேங்க. ரூமுக்கு போயிட்டுருக்கேன். போய் சாப்பிட்ணும் இப்போ. வந்து வீட்டுக்கிட்ட வண்டியை பார்க்கிங் போட்டு உட்காந்துருக்கேன். வந்துனே இருக்கேன். ஃபோன் பண்ணிட்டாங்க. பொண்ணு வெளியே போகணுமா எங்கேயோ, அதனால வண்டியிலே உட்காந்துருக்கேன். 5 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வரட்டும், வெயிட் பண்ணலாம். இதான் அந்த மசூதி Black 7ல் இருக்குது. ஜும்மா தொழுகை வாரத்தில் ஒரு தடவை 2 தடவை இங்கே தான் வந்து தொழுகிறது. மற்ற நேரம் அங்கே போயிடுறாங்க Black 8க்கு, எங்கள் அண்ணன் ரூமுக்கிட்ட. இது தனியாக ஒது பண்ணுறதுக்கு இடம். உள்ளே எப்படி காட்டுறேன், உள்ளே போயிட்டு மசூதிக்குள்ளே. திரும்பவும் கிளம்பிட்டாங்க மேடம்மா கூப்பிட்றதுக்கு. அந்த இங்கேருந்து குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போனோம். எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நான் திரும்பவும் அங்கே போயும் விளாக் பண்ண முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் கூட இருப்பாங்க. நான் மேடமை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு பார்த்துட்டு அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். மேடமை கூப்பிட்டுட்டு அவனியூஸ் மால் தாங்க வந்திருக்கேன். இங்கேருந்து எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அவனியூஸ் மாலில் இருக்கேன் இப்போது. இன்னும் அவனியூஸ் மாலில் தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வரல. இந்த வீடியோ இந்த இடத்துலேருந்து எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா ஃபோனில் சார்ஜ் வேறு இல்லை. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். அங்கே வீட்டுக்கிட்ட போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.